என்ன என்ன பார்க்குற? ம் சரிங்க வா இப்படி உட்கார். என்னது இது? நான் சாப்பிட்றதுடா அது. ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறேன்? நான் எனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கிறேன். கொய்யாக்காய் சாப்பிட்டு போட்டு வைக்கிற, ஒரு கொய்யா பெருக்கிறதுக்கு மேலே போவேனான்ற. டே நாய்ங்கெல்லாம் லேஸ் எல்லாம் சாப்பிடாதுடா. நீ என்னடா டாக் மாதிரி நடந்துக்கவே மாட்டேங்கிற? சார்லி வர ரொம்ப அநியாயம் பண்ணுற சார்லி நீனு. அதுதான் எனக்கு மீது கொஞ்சம் ரெண்டு தான் இருக்குது எனக்கு. விளையாட போறியா? சரி வா அவுத்து விட்றேன். இருடா அவுத்து விட்றேன். நிற்கு. அப்புறம் நான் அவுத்து விடாமல் இருந்தேன்னா நீ தான் அழுவே. செம்மையாக கஷ்டமாக இருக்கும் எனக்கும் பார்க்குறதுக்கு. அடங்குறியா அடச்சுன்னு வச்சுக்கோயா. அப்படியே மூஞ்சி குழ அப்படியே பதறிட்டு மூஞ்செல்லாம்.